ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேர் இன்னைக்கு காலகட்டால இருந்துச்சோன்னா கேட்கிற முதல் நியூஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜப்பானோட எர்த்குவேக் அண்ட் சுனாமி தான். இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஹலோ, வெல்கம் டு மை சேனல் ஹைவே தமிழ். ஜான்வரி 1, 2024 ஜப்பான்ல எப்பயும் போல எல்லாரும் சகஜமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நியூ இயர்னால எல்லாரும் அவங்களோட டிவோஷனல் பிளேசஸ்க்கு போயிட்டு சாமி கும்பிட்றதாகட்டும், வெளியே போறதாகட்டும் எல்லாம் எப்பயும் போல ரெகுலரா பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா சாயங்காலம் 4 o'clockல இருந்து 7 o'clockல கிட்டத்தட்ட 20+ எர்த்குவேக்ஸ் ரெக்கார்ட் பண்றாங்க ஜப்பானோட ஹான்ஷு ஐலண்ட்ல இருக்கிற வெஸ்ட் எண்டோட நோட்டோ பெனின்சுலா. சரி, இது என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 410க்கு 7.6 மேக்னிடியூட் எர்த்குவேக் வந்து ஹெவியா வந்து இந்த ப்ரீஃபெக்சரை தாக்குது. இதை தாக்குனோன்னு என்ன ஆகுது பாத்தீங்க அப்படின்னா இமீடியட் பில்டிங்ஸ் டெமாலிஷ் ஆகட்டும், ஃபயர் ஆகட்டும், டிரான்ஸ்போர்டேஷன் கட் ஆகட்டும், பவர் கட் ஆகட்டும் எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கன்ஃபியூஷனுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியறதுக்குள்ளேயே ஜப்பானோட மெட்ரோலாஜிக்கல் ஏஜென்சி வந்து சுனாமி வார்னிங்கும் கொடுத்துட்றாங்க. ஜப்பான் எர்த்குவேக் சுனாமி அப்படின்னு நமக்கு கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் 2011 நடந்த அந்த எர்த்குவேக் ஞாபகம் வரும். கிட்டத்தட்ட 9.0 மேக்னிடியூட்ல மிகப்பெரிய எர்த்குவேக் ஜப்பான்ல அதால நியூக்ளியர் டிசாஸ்டர் ஏற்பட்டுச்சு. ஸோ இப்போ வந்து எர்த்குவேக் வந்து இஷிகாவா ப்ரீஃபெக்சர் அப்படின்ற இடத்துல தான் நடந்திருக்கு. ஸோ இந்த ப்ரீஃபெக்சரை சுத்தி ஃபுகுயி ப்ரீஃபெக்சர்ல 2 நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கு. ஆனா அந்த 2 நியூக்ளியர் பவர் பிளான்ட்லயும் எந்த டேமேஜும் இல்லைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த இஷிகாவா ப்ரீஃபெக்சருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹொக்கிரிக்கு ப்ரீஃபெக்சர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் பவர் பிளான்ட்லயும் எந்த டேமேஜும் இல்லைன்னு சொல்றாங்க. ஃபார்ச்சுனேட்லி பாத்தீங்க அப்படின்னா இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருக்கிற 2 நியூக்ளியர் ரியாக்டரும் அவங்க ஸ்கெடியூல் மெயின்டெனன்ஸ்க்கு ஆல்ரெடி ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால இந்த இடத்துல எந்த டிசாஸ்டரும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஜப்பானோட சுனாமி வார்னிங் சிஸ்டம் பத்தி ஒரு நிமிஷம் பாத்துருவாங்க. ஜப்பானோட சுனாமி வார்னிங் சிஸ்டம் வந்து உலகத்திலே ஒன் ஆஃப் த மோஸ்ட் அட்வான்ஸ்ட் அண்ட் எஃபிஷியன்ட் சிஸ்டம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 4:10 PM நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படின்னா 4:21 PM அவங்க சுனாமி எச்சரிக்கையை எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. இதை அவங்க எப்படி கிளாசிஃபை பண்றாங்க அப்படின்னா சுனாமி அலைகள் வந்து 1 மீட்டருக்கு கீழே இருந்தா அப்படின்னா அது சுனாமி அட்வைசரி அப்படின்னும், 1 மீட்டர்ல இருந்து 3 மீட்டருக்குள்ள இருந்து அப்படின்னா சுனாமி வார்னிங் அப்படின்னும், 3 மீட்டருக்கு மேல போச்சு அப்படின்னா மேசிவ் சுனாமி வார்னிங் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல இவங்க சுனாமி வார்னிங் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அதை குறைச்சு சுனாமி அட்வைசரியா வச்சிருக்காங்க சில இடங்களுக்கு. சரி, இதால இப்ப என்ன பாதிப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000க்கு மேல பவர் கட் ஆயிடுச்சு. ஒரு சில இடங்கள்ல வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இது வரைக்கும் 4 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 2 பேருக்கு இன்ஜுரிஸும் ஏற்பட்டிருக்கு. ஒரு 4 புல்லட் ட்ரெயின் வந்து அங்க ஸ்ட்ரக் ஆயிருக்கிறதுனால அந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் மறுபடியும் ஸ்டேஷன்ஸ்க்கு வர்றதுக்கு அவங்க எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் ஃபுமியோ கிஷிடா வந்து அவங்களோட ஆர்மிக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1000 சோல்ஜர்ஸ் வந்து டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸுக்கு எல்லா இடங்களுக்கும் போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஜப்பானோட மெட்ரோலாஜிக்கல் ஏஜென்சி வந்து நாங்க இன்னும் இந்த ஏரியாலாம் பார்த்துட்டே இருக்கோம், ஆஃப்டர் ஷாக்ஸ் நிறைய ஏற்படலாம், அதனால மக்கள் எல்லாரும் எப்பயுமே அலர்ட்டா இருந்துக்கோங்க நெக்ஸ்ட் 2-3 டேஸ்க்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சவுத் கொரியா, நார்த் கொரியா, ரஷ்யா போன்ற பார்டரிங் கண்ட்ரீஸுமே வந்து இந்த சிச்சுவேஷனை பார்த்துட்டு அவங்களோட கோஸ்ட் லைனுக்கு வந்து சுனாமி வார்னிங்ஸ் ஆகட்டும், அவங்களோட டிடெக்ஷன் சிஸ்டம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ அடுத்து நம்ம எல்லாருக்கும் கேட்கிற கேள்வி என்னவா இருக்கும் பாத்தீங்கன்னா எதுக்காக ஜப்பான்ல மட்டும் மறுபடியும் இந்த மாதிரி எர்த்குவேக் சுனாமிஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு அப்படின்றதுதான். சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா ஜப்பானோட லொகேஷன். ஜப்பான் லொகேட் ஆகிருக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியிலே ரொம்பவே ஜியோலாஜிக்கலி ஆக்டிவான பிளேஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் தாங்க. இந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர்ல கிட்டத்தட்ட 3 மெயின் டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்கு. பசிபிக் பிளேட், யுரேஷியன் பிளேட் அண்ட் இண்டோ ஆஸ்திரேலியன் பிளேட். இந்த 3 டெக்டானிக் பிளேட்ஸும் ஒன்னோட ஒன்னு உராசுறப்போ நிறைய எர்த்குவேக்ஸ் ஆகட்டும், வால்கானிக் எரப்ஷன்ஸ் ஆகட்டும், சுனாமிஸ் ஆகட்டும் இது எல்லாமே ட்ரிகர் ஆகுது. இன்ஃபேக்ட் ஒரு பிளேட்டு இன்னொரு பிளேட்டும் வந்து தண்ணிக்கு அடியில உரசுறப்போ தான் திடீர்னு சடனா லேண்ட் வந்து டிஸ்பிளேஸ் ஆகுது. ஸோ லேண்ட் டிஸ்பிளேஸ் ஆகிறப்போ அதுக்கு மேல இருக்கிற தண்ணி டிஸ்பிளேஸ் ஆகுது. இதாலதான் சுனாமி உருவாகுது. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம் அப்படின்னா சுனாமி அப்படின்றது ஒரு ஜாப்பனீஸ் வேர்டு தான். இதோட டிரான்ஸ்லேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்பர் வேவ். ஸோ சுனாமி வந்து சீரீஸ் ஆஃப் மல்டிபிள் வேவ் எர்த்குவேக்காலேயோ வால்கானிக் எரப்ஷனாலேயோ ட்ரிகர் செய்யப்பட்டு கடல்ல ஆரம்பிச்சு ஷோர் நோக்கி வருது. இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா உலகத்தில் நடக்கிற 20% ஆஃப் எர்த்குவேக்ஸ் வந்து இந்த ஜப்பான்ல ரெக்கார்ட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் ஒவ்வொரு 5 to 10 மினிட்ஸ்க்கு ஒரு எர்த்குவேக் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முக்காவாசி எர்த்குவேக்ஸ் வந்து ரொம்பவே ஸ்மால் அமௌண்டா இருக்கிறதுனால அதை இக்னோர் பண்ணிடலாம். பட் அப்பப்போ இந்த மாதிரி மேஜர் எர்த்குவேக்ஸ் வந்து ஜப்பானை தாக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு ஜப்பான் நடந்த இந்த ட்ராஜடி. ஃபார்ச்சுனேட்லி பெரிய டேமேஜ் ஆகல, ஆனாலும் நிறைய விஷயங்கள் இன்னும் அவங்க அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸா சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், டேக் கேர்.